அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா லோகா ஃபார்முக்கு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலி ஒரு 2 வருஷமாகவே இங்கே வந்து வீடியோ எடுக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் இப்போ தான் அதுக்கான டைம் வந்திருக்கு. 2 ஃபீமேல் கூட வச்சுருக்காரு அண்ணன். இந்த கடை வந்து நெக்ஸ்ட் இயருக்காங்க. இது பார்த்து போய் இது பார்க்குறீங்களே, இது வந்து நெக்ஸ்ட் இயருக்காக. இது இப்போவே இந்த சைஸில் இருக்குது. எல்லாம் 2 பல்லாம் இந்த கடாக்கு. நான் வீட்டில் பிறந்த குட்டி இல்லைன்னா இது வீட்டில் பிறந்த குட்டியாங்க இது. இவர் தான் வந்து லோகோ. செம்ம தரமான கடாக்கள் இருக்கோங்க இவர்கிட்ட. நான் உங்கள் பேர் அப்புறம் நம்ம இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். லோகநாதண்ணா. ஆந்திரா பெங்கரகுண்டா palamner பக்கத்தில் குடியாத்தம் வழியில் அங்கே தான் இருக்குது நம்ம ஏரியா. இது வீட்டில் பிறந்த குட்டியானா இது? எத்தனை ஒரு 10 மாதமாக இருக்குது. போன பக்ரீதா? வா, இதோட தாயாடு எங்கே இருக்குது? தாயாடு அதுவா? இருங்க, தாயாடு பார்க்கணும். எதுண்ணா இதுவா நிற்குது? இதுவா? இதுதான் அங்கே தாயாடா. இது ப்ரீட் பண்ண கடை இருக்கா இங்கே? அது இல்லைல்ல, ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேங்க. அப்படியா? இதுக்கு வந்து ப்ரீட் பண்ணது வந்து ரொம்ப சின்ன கடை வாங்க. இவர் சும்மா ஏதோ வளர்த்துருக்காரு போல. என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். இது இந்த வருஷமே கொடுத்துடலாம்ல இந்த கடை? இல்லை அப்படி சொல்ல. அப்படியா? இப்போனா 2 பல்ல இருக்குல்ல? ரொம்ப பெருசுங்க இந்த கடை. நான் இந்த வருஷம் பார்த்ததுலேயே வந்து ஒரு நிறைய பெஸ்ட்டு கடாயில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லுவேன் நான். வா, இதுவும் வீட்டில் பிறந்த குட்டியாங்க இது. நான் கயிறு பிடிச்சி இழுத்துட்டு போனேன். ஆனால் அதுதாங்க என்ன இழுத்துட்டு போகுது, கண்ட்ரோலே பண்ண முடியல என்னால். நல்லா தரமான வளர்க்குங்க. அடுத்த வருஷத்துக்கு இன்னும் எப்படி வரப்போதோ இந்த கடை. இந்த கடை இப்போது கீழே இருக்காங்க. நான் இது சேல்ஸ்க்கு இருக்காண்ணா வெளில? இது சேல்ஸ்க்கு. இது ஒயிட் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்காங்க. இதுவும் மாஷால்லாம் நல்ல ஹெவி சைஸில் தான் இருக்குது. பார்த்து பாருங்கள் அவரை எப்படி தள்ளுதுன்னு சொல்லி. பார்த்து பிடிங்க. எல்லா கடையும் ஓப்பன் பண்ணி கீழே இருக்குன்னா இப்படி தான் பண்ணுது. இது வந்து சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்காங்க. இது எத்தனை பல்லுண்ணா இது ஒயிட் கடாக்கு? 4 பல்லாங்க இந்த கடாக்கு. இன்னொரு கடா கீழே இருக்கு. வேலெட்டில் நிற்கும் போது சைஸே தெரியலண்ணா. இது எதுவுமே கீழே இருக்குன்னா தான் சைஸே தெரியுது. பார்த்துடா. இது ஜோடி என்னென்ன ப்ரைஸ் வரும்? இது ஃபோன் பண்ண சொல்கிறீங்களா? சரி, ஓகே. நான் ப்ரைஸ் கேட்டேன் வீடியோவில், நீங்களே பார்த்துருக்கலாம். பிரதர் வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாரு. நல்ல ஹெவி சைஸுங்க அது, மாஷால்லா. இதெல்லாம் ஒரு வெயிட்னா ஒரு 80 கிலோ இருக்குமா வெளில? வரும்ல? லைவ் வெயிட்டு எனக்கு தெரிஞ்சு அது கம்மி இருக்காதுங்க. அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்குது, அது கம்மி இருக்காது. இந்த அடிக்கருப்பு வந்து ஒரு 74 அந்த மாதிரி லைவ் வெயிட் வரும். அது கம்மி வராது எனக்கு தெரிஞ்சு. 72 நான் வந்து மினிமம் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு மேலே தான் வரும், அது கம்மி வராது. ரெண்டுமே சேல்ஸ்க்கு தானே நான் அவைலபிளாக இருக்குங்க. ரெண்டுமே சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. பிரதர் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். எல்லாம் கான்டாக்ட் பண்ணுங்கள் பிரதர். இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சா? பிரதர் கீழே இறக்கி காட்டுறேன்றாரு. பேலட்டில் இல்லைன்னா சைஸே தெரியலங்க. இப்போ பாருங்கள்லாம் எப்படி இருக்குது. சின்ன ஆடு மாதிரி தெரியுது பாருங்கள். அதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெருசு. இப்போ பாருங்கள் பேலட்டில் நின்னா அந்த சைஸே தெரியல. இந்த மாதிரி கீழே இருக்குன்னா தான் சைஸ் தெரியுது. இதுக்கு எத்தனை பல்லுண்ணா இது? 2 இதுக்கு வந்து 2 பல்லு தானா? இன்னும் 70+ இருக்குங்க லைவ் வெயிட். இது
2 பல்லில் வந்து இந்த மாதிரிலாம் கடா வளர்க்கணுன்றது வந்து ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். சேல்ஸ் ஆகிடுச்சு, இது சேல்ஸுக்கு வந்து கிடைக்காது. நிப்பாட்டிடுங்க நம்மள. இந்த குட்டியை வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து காட்டியிருந்திருப்பேன், நீங்கள் ஓப்பனிங்லேயே பார்த்துருந்துருக்கலாம். இது வீட்டில் பிறந்த குட்டின்னு சொல்லி. இது ஒன்று மட்டும் பொறுக்கலையாங்க, அந்த தாய் அடுக்கு இன்னொரு குட்டியும் பிறந்திருக்கு. இது கூட அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த குட்டி பாருங்கள், இதுவும் வந்து அந்த குட்டி கூட தான் பிறந்ததான். எங்கள் தாயாடு இங்கே நிற்குது பாருங்கள். அகைன் இது குட்டி போட போதா, இன்னும் ஒரு 10 நாளில் போட்டுருமா. இது பாருங்கள், இதுக்கு வந்து பல்லே போடலையா இன்னும். அந்த கடாக்கு வந்து பல்லு வந்து போட்டுருச்சான். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பார்க்குறேங்க நான். 2 கடாவும் நல்லா தரத்தில் பிறந்துருக்குது இந்த தாயாட்டுக்கு பாருங்கள். இதுதான் தாயாடு பாருங்க. மாஷா அல்லாஹ். இது ஒன்று, அப்புறம் இந்த பெருசு ஒன்று ஒரே தாயாட்டில் பிறந்து இன்னும் சைஸில் நிற்குது பாருங்கள். மாஷா அல்லாஹ். ஆனால் இது சேல்ஸ்க்கு இருக்காண்ணா? இது சேல்ஸ்க்கு தான் அவைலபிளாக இருக்கா? எத்தனை பல் அதுக்கு? பல்லு போடல இதுக்கு. இது பல்லே போடலை. இதுக்கும் பல்லு போடலை, இதுக்கும் வந்து பல்லு போடலையாங்க. மாஷா அல்லாஹ். இன்னும் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் இது அது சேல்ஸ் ஆகிடுச்சுல்ல. இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் இது சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கு. இந்த லாஸ்ட்டில் நிற்குது இதுவா? இதுக்கு எத்தனை பல்லுண்ணா? இது 2 பல்லா? இதுக்கு வந்து 2 பல்லாங்க. இது வந்து சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதுண்ணா இது சேல்ஸ் ஆகிடுச்சா? இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சா? இது சேல்ஸ்க்கு இருக்குது ஒயிட்டு. இது சேல்ஸ்க்கு இருக்குது. இது வந்து இல்லை, நெக்ஸ்ட் இயர் பக்ரீது இல்லை. இது இதுண்ணா இருக்குது. இதுவும் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கான். இதுண்ணா சேல்ஸ்க்கு இருக்குது. இதுவும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு எத்தனை பல்லு? இதுக்கும் 2 பல்லு தான். அது மூணாவது, இதுவும் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இது 3மே சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இது நல்லா அருமையாக வளர்த்துருக்காரு பிரதர். இதுனா அது சேல்ஸ் ஆகிடுச்சு இல்லை. இது ஒயிட்னா இது சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கா? சரி, ஓகே. இது ஒயிட் வந்து சேல்ஸ். இது எத்தனை பல்லுண்ணா இதுக்கு? 2 பல்லு. இது ஒயிட்டும் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குதுங்க. இது வந்து 2 பல்லு இதுக்கு. இது நடுவில் இருக்கே, இது அது சேல்ஸ்க்கு இருக்குது இருக்கா? இது கூட சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் கூட பிரதருக்கு பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணி பேசுங்க. ஓகேவா? தமிழ் பேசுகிறாரு பிரதரு. இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்ஷியல் போட்டிருக்காங்க என்னமோ. இதுனா ஆயிடுச்சா? இது 3மே ஆயிடுச்சா? இது சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது பார்க்குறீங்களா? இது மட்டும் சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸ் தாங்க இதெல்லாம். கீழே இறக்குனா தெரியும் அவருக்கு. வேணாம், ஒட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவார் அவர். கீழே இறக்கி காட்ட வேணாம்னு நினைக்கிறேன். அது சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்ஷியல். இதுவும் சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுவும் இன்ஷியல் ஏதோ போட்டிருக்கிறாங்க. நான் இதுண்ணா இது எல்லாமே வா? இது ஒன்று இருக்குது, அந்த லாஸ்ட் 2வது இருக்குது. இது எல்லாம் சேல்ஸ்க்கு ஆகிடுச்சாங்க. இது எல்லாம் சேல்ஸ்க்கு ஆகிடுச்சா? இதுதானே? இது சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கான். இதுவும் சேல்ஸா? இதுவும் சேல்ஸ் ஆகிடுச்சா? இந்த 5ம் சேல்ஸ் ஆகிடுச்சா? இதுதான் சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்கான். இது சேல்ஸ் ஆகிடுச்சு. இது இன்ஷியல் போட்டிருக்கு பாருங்கள். நீங்களே பார்த்துருப்பலாம் எத்தனை ஆள்லாம் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி. நேரில் கூட வர மாதிரி இருந்ததுன்னா பிரதருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். அருமையான கடாக்கள் இருக்குது பிரதர்கிட்ட. எனக்கு இதுதாங்க ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நம்பவே முடியல. இதெல்லாம் இங்கே பாருங்கள், இது தாயாடு. இது ஒரு எவ்வளோ பெரிய குட்டி பாருங்கள். 2 குட்டி போட்டுதான் அந்த தாயாடு. அதில் வந்து 2மே வந்து
என்ன சைஸில் வந்திருக்குன்னு பாருங்கள் குட்டி. மாஷா அல்லாஹ் அருமையாக இருக்குது. சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.